வணக்கம். நான் உங்கள் வசந்தா மாமி. இன்றைக்கி சூப்பரான மிளகு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். டெலிவரி ஆன வாழ்க்கெல்லாம் முதல் சாத்தில் 2-4 வாய் இதுதான் கொடுப்பா. ஜீரண சக்திக்கெல்லாம் ரொம்ப நல்லது. குழந்தைங்கள்லாம் பசி இல்லைன்னா இதை போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் ஊற்றி அதுக்கு தேவையான பொருள் இந்த மாதிரி ஸ்பூனால் 1 ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், 1 ஜீரகம், 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் தனியா, 4 மிளகா, ஒரு கட்டி பெருங்காயம், கறிவேப்பிலை ஒரு கொத்து. புளியை ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் நான் ஊற வச்சுருக்கேன். அது எப்படி பண்ணணும்னு நான் காமிக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் தான் நான் எந்த இதுக்குமே நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். இது ஒரு மிளகு குழம்புன்னு சொல்கிறத விட ஒரு மருந்து குழம்புன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லது. இப்போ பெருங்காயத்தை வறுத்துக்கணும். பெருங்காயம் எவ்வளோ போடுறோமோ நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு 1 ஸ்பூனு, அது நல்லா வறுத்துக்கணும். கொஞ்சம் வறுந்த உடனே மற்ற சாமானும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். இது ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சு வேணாக்கா ஒரு 4-5 நாளைக்கு வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூனு, 4 மிளகா வத்தல். நம்ம எப்படி காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகா வத்தலை மிளகா கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ரொம்ப காரம் வேண்டாம். கொத்தமல்லி வர 2 ஸ்பூன் போட்டுக்கணும், அதுதான் நல்லா இருக்கும். அதையும் வறுத்துக்கணும். இந்த ஜீரகம் 1 ஸ்பூனு, ஒன்றா போட்டு தான் வறுக்கணும். ஜீரகமெல்லாம் இல்லை முதல்லையே போட்டால் அது சீக்கிரமாக கருகிடும். அதுக்காக தான் ஒன்றா போடுறேன். கறிவேப்பிலை 1 கொத்து, நல்ல தாராளமாக 1 கொத்து கறிவேப்பிலை போட்டு அதையும் வறுத்துக்கணும். நல்லா வறுத்துக்கணும். மஞ்சப்பொடி 1 ஸ்பூனு, மிளகு பொடி அதோடு போட்டு வறுத்துக்கணும். கடைசியில் மிளகு போட்டுக்கணும். மிளகு போடும்போது கொஞ்சம் ஜாகிரதையாக தான் வெடிக்கும். அது அந்த மாதிரி பெரிய கரண்டியாக எடுத்துக்கணும். ரொம்ப வெடிக்கும், அதனால ஜாகிரதையாக செய்யணும். ரொம்ப மிளகு ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, மிளகு வாசனை தான் மிளகு குழம்புக்கு ரொம்ப வாசனையாக இருக்கணும். அவ்வளோதான், வறுத்தாச்சு. எல்லாம் ரொம்ப தீயாமல் பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கணும். வறுத்தா தான் வாசனையாக இருக்கும். இப்போ அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ஜீரண சக்தி, கோல்டு பிடிக்காது, மெயினாக சளி பிடிக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஆற வச்சுக்கணும் மிக்சியில் அரைக்கிறதுக்கு. மிக்சியில் அரைக்கும்போது நான் புளியும் ஊற வச்சுருக்கேன் இல்லையா, அந்த புளியும் அதோடு போட்டு அரைச்சிடுவேன். அரைச்சானாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஈஸியாக 15 நிமிஷத்தில் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி, உடம்புக்கும் ஹெல்த்தி. புளியும் அதோட போட்டு ஊற வச்ச புளியை அதோட போட்டு கொட்டை இல்லாமல் ஊற வச்சது அரைச்சிடணும். நைஸ் விழுத அரைச்சிக்கணும் மிக்சியில். அதுக்கு தேவையான உப்பு காரம் மட்டும் நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கணும். இந்த மாதிரி தான் அரைச்சிக்கணும். அதை விழுத அரைச்சிக்கணும். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். மருந்து இந்த மாதிரி மிளகு குழம்பு, கருவேப்பிலை குழம்பு எது வச்சாலும் ஜீரகம் போட்டு கூட இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். இதெல்லாம் ஒரு மருந்து குழம்பு மாதிரி தான். எப்போவுமே நம்மக்கிட்ட இருந்தால் ரொம்ப நல்லது. பண்ணி வச்சுருந்தா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா தாராளமாக ஒரு 2 கரண்டி ஊற்றணும். எண்ணெய் காஞ்ச உடனே 2 ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, உடைச்ச உளுத்தம்பருப்பு ஒரு 2 ஸ்பூனு, ரெண்டு டீஸ்பூன் கருவேப்பிலை கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு ஏற்கனவே போட்டு அரைச்சிருக்கேன். அதனால் வாசனைக்கு கருவேப்பிலை கொஞ்சம் போடணும். நல்லா கலந்து விட்டுடணும். அது வெடித்த உடனே நம்ம அரைச்சி வச்ச விழுதி அதில் போட்டு கலக்கணும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தி. இந்த வறந்தாச்சு. இப்போ அரைச்சி வச்ச விழுது அதில் சேர்க்கலாம். கொஞ்சம் அந்த மிக்ஸி அலம்பி கொஞ்சம் ஜலத்தை ஊற்றிக்கலாம், தண்ணியை. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். 1 ஸ்பூன் போட்டுனால அவ்வளோ சாதம். சுடுற சாத்தில் நெய் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ வயிற்றுக்கு நல்லது. கோல்டே வராது. கோல்டு இருந்தால் கூட சளியெல்லாம் வெளியில் வந்துடும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். அந்த மாதிரி நல்லா கலந்தாச்சு. இப்போ எண்ணெய் கக்கும். இப்போ நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பார்த்தால ஓரமாக கக்கிறது இதுதான். ரொம்ப கெட்டியாக வேணும்னு, நமக்கு எப்படி வேணுமோ அதுக்கு அது கட்டியாக பண்ணி வச்சுட்டா நமக்கு ஃப்ரிட்ஜில் வச்சாலும் 1 வாரத்துக்கு தாராளமாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம மிளகு குழம்பு ரெடி ஆகிடுது. ரொம்ப நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்து பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ. நன்றி.